குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னுடைய பேத்தி சொப்ரனிகா நாச்சியார் இப்போது இருமலுக்கு மருந்து ரெடி பண்ண போகிறாங்க. இப்போ முதல்ல என்ன பண்ணுவீங்க? முதல்ல அதை போடக்கூடாது. முதல்ல 2 மிளகு போடணும். இதை போடுங்க, இதை போடுங்க. முதல்ல 2 மிளகு போடணும். மிளகு போடணும். இதை காட்டுங்க வீடியோவில். இதை காட்டுங்க. இதை இப்படி காட்டணும், இப்படி காட்டணும். 2 மிளகு இதில் போடணும். இதில் போடணும். போட்டுட்டிங்களா? கரெக்டாக எல்லாத்தையும் எடுத்து போடுங்க. கையை உள்ளே விட்டு எல்லாம் அள்ளி போடுங்க. கரெக்டாக போட்டிங்களா? ஒட்டிகிட்டு இருக்காது. ஓகே, போட்டாச்சு. இங்கே வச்சிடணும். அப்புறம் இப்போ இஞ்சி போடணும். 2 இஞ்சி, ஸ்மால் இஞ்சி போட்டணும். இன்னும் எங்கே காணோம்? இஞ்சி போட்டாச்சா? அடுத்து கற்பூரவல்லியை போட வேண்டும். சொல்லு. கற்பூரவல்லி. ஆமாம், இந்த இதில் இங்கே பார்த்து சொல்லு. இங்கே போடணும். எல்லாம் போட்டாச்சா? எல்லாரையும் ஒன்றும் இல்லாமல் போட்டுருங்க. கரெக்டாக உள்ளே போட்டுட்டு தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது, வாட்டர் ஊற்றக்கூடாது சொல்லு. வாட்டர்லாம் போடக்கூடாது. இப்போ தூக்கி அதை இதை பிடிக்கணும். கரெக்டாக உள்ள வச்சு இது மேலே பிடிச்சிக்கணும். இப்படி இப்படி அப்படி பிடிச்சிட்டு இப்படி சுற்றணும். இப்படி சுற்றணும். இப்படிதான் சுற்றணும். அப்படிதான். இப்படி கொஞ்சம் நல்லா அரைக்கணும், நல்லா மசிக்கணும். சொல்லு, நல்லா மசியணும். அடிச்ச இப்படி நல்லா மசிக்கணும். நல்லா மசிக்கணும். பாருங்க, மசிங்க. இப்போ நீங்கள் இது ஃபுல்லாக அரைக்கணும். நீங்களே அரைங்க. அரைச்சிட்டிங்களா? ஓகே. இப்போ இருமல் மருந்து, இருமல், சளி, கபம் எல்லாம் சரியாயிடும். எல்லாம் சரியாயிடும். ஓகே. ஆமாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ இதை எடுத்து 10 இதை வச்சுட்டு இந்த மருந்தை எடுத்து புளியணும். இதில் கொஞ்சமாக கையில் எடுங்க. உள்ள வலிச்சு எடுங்க. எடுங்க.